Hi everyone, welcome to Veggie treat. இன்னைக்கு நம்ம ஸ்வீட் குழி பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: இட்லி மாவு, நெய், ஏலக்காய் பொடி, வெல்லம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக 1/4 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை கரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி 2 கப் இட்லி மாவுக்கு 1 கப் வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கேன். வெல்லம் பாகெல்லாம் வைக்க வேணாம், ஜஸ்ட்டு கரைஞ்சா போதும். எடுத்து வடிகட்டிக்கங்க. இப்போ குழிப்பணியாரக்கல்லை கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. 1/2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம் எல்லா குழியிலையும். இப்போ மாவில் ஏலக்காய் பொடி கொஞ்சமாக போட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தையும் அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது மாவு. மாவு ரொம்ப தண்ணியாக இருந்தால் குழிப்பணியாரம் ஃப்ளஃபியாக வராது. இப்போ குழிப்பணியாரக்கல்லும் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம நெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினீங்கன்னா தான் ஒட்டாமல் வரும் குழிப்பணியாரம். இப்போ 1 ஸ்பூன் மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு குழியில் ஊற்றிடலாம். கேஸை சிம்மில் வச்சு மூடி போட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திறந்து திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. ஒட்டாமல் வந்தாலே நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இது ஒரு ஈஸியான ஈவினிங் டிஃபன். இப்போ நம்மளோட ஸ்வீட் குழி பணியாரம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.